கிட்டத்தட்ட ஒரு 1,00,000 பேர் இருப்பாங்களா எதுக்கு உங்கள் குரூப்பில், வாட்ஸ்அப் குரூப்பில், யூடியூப்பில்? 6500. இந்த 6500 பேருக்கு மட்டும்தான் போகும். எல்லாம் போகுமா? 6500 பேருக்கு போயிடும். சர்ச் யாரும் பண்ணிக்கலாம். நீங்கள் தேடுறது பொறுத்து இருக்கு. ஹிட்மஜேஜ்னு யாராச்சும் அடிச்சிங்கன்னா இது போகும், அவங்களுக்கு போகும். நெட்டில் சர்ச் பண்ணுறோம்ல, இதுதான் அது. கிட்டின்னு தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு வேலை செய்யறதுக்கு ஸ்பீடு. இது காதை இது பண்ணணும். கிட்னி அப்படியே ஃபங்க்ஷன் பண்ணால் ஸ்பீடாகும். அவ்வளோ வேலை இருக்குது காதுக்கு கேட்டு. ஒவ்வொரு மேல் உறுப்பும் ஒரு கீழ் உறுப்பும் ஸ்டாண்ட் இருக்கு. தனித்தனி பாட்டு பண்ணால் நல்லா இருக்கும். நான் ரொம்ப காமெடியாக இதாக பண்ணுவேன், மிக்சிங்காக. சரி சரி. ஒவ்வொன்றுக்கும் நெக்குக்குன்னா ஒரு 10 நிமிஷம், ஷோல்டருக்குன்னா ஒரு 10 நிமிஷம், பேக்கு அந்த மாதிரி பண்ணோம்னா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். ஃபுல்லாக மாற்றம் நல்லா தெரியும். ரிலாக்ஸாக பண்ணிடலாம். ரிலாக்ஸாக தெரியும். அடுத்தாப்புல வந்து அதேமாதிரி செய்ய சொல்லுவாங்க. ஆமாம்.
தெரிச்சு ஓடி இருப்பேன் நான். சீட்டை வந்து தைக்கிறாங்கல்ல அவங்க வீட்டுக்கு வழியாக இருக்காது கீழே போய் ரைட்டு அந்த மாதிரி என்னோட ஒரிஜினல் ஸ்போர்ட்ஸை பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம் அது ஒரு டேஸ்ட் தான் அது கொஞ்சம் உடம்பு கழுத்தாக இருக்கணும் சாப்பிட்றதுக்கு என் உடம்பு எப்படி இருக்கு இங்க நடந்து தானே இருக்கு சும்மா நடந்தானே இருக்கு ஒரு வேலையுமே செய்யல அடிக்கடிலாம் உடம்பு தாங்குற மாதிரி சக்தி இருந்துச்சுன்னா சுகமாக இருக்கும் இல்லைன்னா வலிக்கும் நானா ஒரு வேலையுமே செய்யல சும்மா இருந்தவன் என் தம்பி நீங்க சொல்றீங்களா தம்பி என்ன தாங்குவான் நீங்க சொல்றீங்களா என்னாலும் தெரியுதா பார்த்தீங்களா சும்மா அப்படியே வெறும் லூசாக இருக்கு பரவாயில்ல சும்மா கேமரா தானே வடினே உருட்டி விட்டுருவீங்கன்னு ஒரு பயம் வேற என்ன போய் எப்போ போடுறீங்க நம்ம மேட்ரு அப்படிங்கிறத சொன்னீங்கன்னா நான் பார்த்துருவேன் இன்னைக்கு போனாலும் சரி இன்னொரு வாரம் கழிச்சு போட்டீங்கன்னு சரி அதை பற்றிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை போட்டிங்கன்னா நம்ம போடுறது வாய்ப்பு இல்லை நீங்கள் 2 மஜேஜ் 8 மஜேஜ் போட்டேன் 2 எப்போ நீ போட்டேன் நாளைக்கு ஒரு நாளைக்கு 2 தான் போகணும் அதுக்கு மேலே போட்டோம்னா வேற மாற்றி கைக்கு போகணும் காலுக்கு போகணும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு மெசேஜ் வருங்க என்னடா நீங்க ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்துட்டாலும் என்னோட மெசேஜ் வருமா உங்களுக்கு வரணும் அதுக்கு இல்லை நான் சரியா பார்க்கல என்னன்னா ராஜா வந்து முடியை பிடிச்சி சோள காட்டிலே அங்கேயோ வச்சுன்னு போட்டு பெண்ட் எடுத்துருந்தாப்புல யாரையா ஒரு ஆளை யாரு உட்கார்ந்து யாரு நீங்களா வேற ஆளா சரி சும்மா அப்படி ஆன் பண்ணி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் பார்த்துட்டு நான் ராஜா மட்டும் நல்லா தெரிஞ்சு அவர் நான் போன வாரத்துல நான் பார்த்தேன் அப்பா அப்பா பயங்கரமான ஃபங்க்ஷன் எங்க சித்தப்பா இருக்கும்போது காதுக்கு இந்த மாதிரி நெட்டு போடுது